படத்துல ரொம்ப பிடிச்சமான சீன் நிறைய இருந்தாலுமே ஒரு சீன் ட்ரக்ல போயிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா சாய் பல்லவி ஃபோன் பண்ணுவாங்க, அப்படியே ஜாலியா பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஹாய் ஹலோ எப்படி இருக்கா புள்ள எப்படி இருக்கா அப்படி இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது சத்தம் கேட்டு போதுன்னு சுட்டு கீழே விழுவான். யாரு? சிவகார்த்தியோட ஆளு. உடனே போனை கீழே போட்டு ஓடி போய் அங்க இருந்து அடிச்சு கன் சவுண்டு பயங்கரமா கேட்கும். பீரங்கி அத்து இதுன்னு சொல்லிட்டு பயங்கரமா சவுண்டு பயங்கரமா வந்துகிட்டு இருக்கு. இங்க பார்த்தா ஹலோ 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 நம்ம பதற சீன் இருக்கு. சாய் பல்லவி ஒரிஜினலா அந்த இந்து எப்படி பதறி இருப்பாங்க அப்படியே பதறாப்புல சாய் பல்லவி. ஐயோ எங்க இருக்கு எங்க இருக்கு எல்லாம் முடிஞ்சு பாத்தீங்கன்னா கடைசியில அதுல பொழைச்சது பாத்தீங்கன்னா ஒரு 3-4 பேர். அதாவது எஸ்கே ஒரு ஆள். எஸ்கே சேவல் லாஸ்ட் வந்துட்டு அந்த போன் எடுத்து கொடுப்பாங்க. அப்போ ஒரு ஆன்ல இருப்பாங்க சாய் பல்லவி. அப்படியே போன் எடுத்துட்டு ஹலோ பேசுங்க ப்ளீஸ் ப்ளீஸ் பேசுங்க அழுதுகிட்டு இருக்கும் போது ஐ ஆம் ஃபைன் அப்படி சொல்லுவாப்புல சிவகார்த்திகேயன். சான்ஸே இல்லை, ரத்த வெள்ளத்துல அந்த போனை சொல்லுவாப்புல ஐ ஆம் ஃபைன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரஃபி தியேட்டரை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க.